சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார். ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் ப்ரெஷர் வாஷர் கன். இதில் எல்லா அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும். அப்புறம் கூட ஃபோம் பாட்டில், 2 பேட்ரி, கன், அப்புறம் மேனுவல் கூடவே வந்துடும். இப்போ எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபோம் பாட்டில் கனெக்ட் ஆகுது. இது கூட 2 நாசில் வரும், ஒன்று 0 டிகிரி, இன்னொரு 40 டிகிரி. இப்போ ஹோஸை வந்து கனெக்டரோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேட்டரி அட்டாச் பண்ணிட்டு வாங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒர்க் ஆகுது. இந்த பாத்ரூமில் இருக்க பேசிக்காக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.